கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேப்பரில் ஷார்ட் கன் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம நார்மல் ஷீட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், A4 ஷீட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். A4 ஷீட்டில் பெர்ஃபெக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் எதில் வேணாலும் பண்ணிக்கலாம் உங்கள் இஷ்டத்துக்கு. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு 2 A4 ஷீட் தேவை. அப்புறமா நீங்கள் இது கொஞ்சம் மடக்கிக்கணும். நல்லா மடக்கிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்வாட் செய்கிற மாதிரியே இந்த இது வந்துருக்கணும். இதோ இந்த மாதிரி தான் இருக்கணும். அண்ட் இப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணி இப்போ இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இதோ இந்த மாதிரி இருக்கணும் பார்க்கும்போது. அண்ட் செகண்ட் A4 ஷீட் பேப்பரை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே இதையும் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரியே திரும்ப பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரெண்டாக மடிச்சுட்டு அப்புறமா இந்த இதை பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நார்மல் பிஸ்டல் செய்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் சின்ன வயசுல இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்க. கொஞ்சம் பாரு, ஹோல் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நம்ம பூதுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதோ இந்த மாதிரி நீங்கள் நார்மல் பிஸ்டல் ஆட்டம் இருக்கணும். அப்புறமா நீங்கள் இந்த இதை வந்து இப்படி மடக்கிக்கோங்க. ஓகே, நம்மளோட ஷார்ட் கன் இப்போ ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா இந்த இடத்துல இந்த மாதிரி விரியாமல் இருக்கிறதுக்கு டேப் வேணுன்னா ஒட்டிக்கலாம், இல்லைன்னா உங்கள் இஷ்டம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்மளோட ஷார்ட் கன் ரெடி. அண்ட் டாட்டா, பாய் பாய்.